திருவண்ணாமலையில் தீபகார்த்திகை திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரம். மகா தீபத்திற்காக ஆவினில் இருந்து 4500 கிலோ நெய் கொள்முதல். ஈரோட்டில் ரயில் தண்டவாளத்தில் சிக்கிக்கொண்ட தூய்மை பணியாளர் கை விரல்கள் துண்டான நிலையில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் ஒளிப்பந்தல் அமைக்கும் கூலி தொழிலாளிக்கு 5 கோடி ரூபாய் GST பில். தனது வங்கிக் கணக்கை வைத்து சிலர் மோசடியில் ஈடுபடுவதாக தொழிலாளி குற்றச்சாட்டு. சபரிமலைக்கு நடைபயணமாக சென்ற ஆந்திராவைச் சேர்ந்த பக்தர் மாரடைப்பால் உயிரிழப்பு. புல்லுமேடு கானகப்பாதையில் நடைபயணமாக சென்றபோது நேர்ந்த சோகம். மூன்று நாட்கள் பயணமாக தென்னாப்பிரிக்கா புறப்பட்டார் பிரதமர் மோடி. G20 உச்சி மாநாட்டின் 3 அமர்வுகளிலும் பங்கேற்க உள்ளார்.